ம். ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு கேரளாவோட ஸ்பெஷல் டிஷ்ஷை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி தான் என்னோடய வீடியோ சேனலில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு வீடியோ போட போகிறேன். பழம்புரி டிஷ் ஆல்ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதை பற்றியான எலாபரேட்டான வீடியோ பார்க்கலாம். இப்போ நம்ம பழம்பொரிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னா, மைதா தான் மெயினு. அது வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்துட்டோன்னா அதில் 1/4 அரிசி மாவு கொஞ்சம் எடுத்துக்கணும், அரிசி பவுடரு. இப்போ நம்ம வந்து 3 பழத்தை வச்சு தான் பழம்பொரி செய்ய போகிறோம். ஒரு 2 பிஞ்ச் மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரகம் அப்படியே தூவிக்கலாம் வேணும்னா. அப்புறம் ஏலக்காய் வந்து அந்த ஒரு ஃப்ரேக்ரன்ஸுக்கு வேண்டி பொடிச்சு ஜீரகத்துக்கூடையே அதில் தூவிடலாம். இப்போது அதில் ஒரு 2 பிஞ்ச் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வேளை பழம் வந்து கொஞ்சம் ஸ்வீட் இல்லாமல் இருக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா ஒரு 1 ஸ்பூன் சுகரும் ஆட் பண்ணிக்கலாம் அது கூட. இப்போது இந்த எலாச்சியும் குமின் சீட்ஸும் நல்லா ஓரளவுக்கு பவுட்ரு ஆகிற அளவுக்கு நம்ம இடித்து எடுத்துகிட்டு அதை வந்து அந்த அரிசி மாவு நம்ம போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயும் போட்டுடலாம். இப்போ பழம் வந்து லைட்டாக ஸ்வீட் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் ஒரு 1 ஸ்பூன் சுகரும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஓரளவுக்கு நம்ம எந்த மாதிரினா பஜ்ஜிக்கெல்லாம் மாவை ஒரு பதத்தில் போடுவோம்ல, அந்த அளவுக்கு நம்ம மாவை வந்து தண்ணி ஊற்றி கலக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பதத்துக்கு நம்ம வந்து கலக்கி எடுத்தாச்சு. இப்போ இனி பழம் நம்ம வந்து கட் பண்ணி அதை வந்து முக்கி பஜ்ஜி மாதிரி சுட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பிளாக் அடித்த மாதிரி பழுத்த பழத்தை எடுத்துட்டோன்னா நமக்கு வந்து பழம்பொரிக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதை வந்து நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் அந்த முனையை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு தோலை உரித்து வச்சுக்கலாம். பழம் வந்து இந்த அளவுக்கு பழுத்திருக்கணும், அப்போ தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பழம்பொரி. இதுதான் பழம்பொரியோட பதமான பழம். இந்த அளவுக்கு பழுத்திருந்தால் தான் அது இன்னும் நல்லா நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதை ஃபுல்லாக தோல் உரித்து எடுத்தாச்சு. இப்போது ஒரு பழத்தை பெருசாக இருக்கனால பசங்கள்லாம் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்தால் தானே சாப்பிடுவாங்க, ஹாஃபாக கட் பண்ணி அதை வந்து 3 ஸ்லைஸாக நம்ம அரிஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ வந்து சாப்பிட்றக்கும் ஈஸியாக இருக்கும். கடையிலலாம்னா ஒரு பழத்தை வந்து 2ஆக அரிஞ்சு 3ஆக அரிஞ்சு அப்படியே லென்த்தாக போட்டிருப்பாங்க. பசங்கள்லாம் சாப்பிட முடியாது, நமக்கும் ஒரு மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி இருக்கும். அதனால் நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் வந்து இதுக்கு 3 பழம் மட்டும்தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எல்லா பழத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வடைச்சட்டி எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து அளவாக ஊற்றி அது கொஞ்சம் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம இந்த மாதிரி சும்மா ஒரு ட்ராப்பை அதில் போட்டு பார்த்துக்கலாம் நல்லா சூடாக இருக்கா இல்லையான்னு. இப்போ நம்ம நல்லா டிப் பண்ணி அந்த மாவு இந்தளவுக்கு ஒட்டினா போதும். ஏன்னா ரொம்ப
ஹார்டாக இருந்துச்சுன்னா அது ரொம்ப நமக்கு மாவு மட்டும் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் இந்த மாதிரி லைட்டாக தண்ணி மாதிரி இது பண்ணி எடுத்துட்டா லைட்டாக அந்த கோட் மட்டும்தான் மைதா இருக்கும் அதில். நல்லா நல்லா ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் கழித்து திருப்பி போட்டுக்கலாம். இது நல்லா பழுத்த பழனால இந்த சைடு ஒரு 2 மினிட்ஸ், அந்த சைடு ஒரு 2 மினிட்ஸ் இருந்தால் போதும். அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம திருப்பி போட்டதுக்கப்புறம் ஒரு 2 to 3 மினிட்ஸ் விட்டாச்சு. இனி நம்ம எடுத்து நல்லா எண்ணெயை வடித்து எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் அந்த பச்சரிசி பவுடர் போடுறதுனால ஆயில் வந்து அந்தளவுக்கு குடிக்காது. நான் டீக்கு இப்போ ஸ்நாக்ஸ் வந்து பழ பஜ்ஜி நான் ரெடி பண்ணியாச்சு. வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு டைம் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். கடிச்சு சாப்பிட்ட காமி எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கான கமெண்ட்ஸை போடுங்க கமெண்ட் செக்ஷன்.